ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மீஷோ ஆர்டர் தான். இது வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்லிம் ரேக் தான். மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் 3 லேயர் உண்டு இந்த ஸ்லிம் ரேக்கில். இது வந்து 572ன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் அமௌண்ட் வைஸ் ஓகே தான், நாட் பேட். பட்டு பேக்கிங் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் பண்ணியிருந்தாங்க. மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருந்தது. இது எதுக்காக இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, எங்களோடது வந்து ரெண்டல் ஹோம் தான். இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு இடையில வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வாஷிங் லிக்யூடு ப்ளஸ் ஃப்ளோர் கிளீனர் இந்த மாதிரி நம்ம பாட்டில்ஸை வந்து நம்ம இதுக்கு இடையில வச்சு குழந்தைங்க கைப்படாமல் அந்த ஃப்ரிட்ஜுக்கு இடையில வந்து நம்ம தள்ளி விட்டுறலாம். ஸோ இதுக்கு கீழே வந்து ரெண்டு சைடுமே வீல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம ட்ராலி மாதிரி யூஸ் பண்ணிக்க நல்லா இருந்தது. ஸ்மூத்தாகவும் இருந்தது. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்கும் ஒயிட்டும் இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது. பட் எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் பிளாக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.